Boys and some idea buddies my from Bala. GTS ஆறாம் மேட்ச் என்ன ஸ்மார்ட் இருக்குன்னு பார்க்க போறோம். டாஸ் பண்ண ஆறாறு பேட்டிங் சூஸ் பண்ண யார் வராங்களோ இல்லையோ இன்னைக்கு நம்ம ஃபைனல்ஸ்க்கு வருவோம்னு எனக்கு முன்னாடியே தெரியும் தம்பி அப்படின்னு அம்பையர் சொல்ல. சார் ப்ளீஸ் கையை கொஞ்சம் கொடுங்க, உங்க காமெடி ரொம்ப கேவலமா இருக்குது அப்படின்னு இன்னொரு அம்பையர் சொல்ல. இன்னைக்கும் புஷ்வானம் தானே சங்கு சக்கரம் லட்சுமி வெடி பாவம் மாத்திரை அப்படின்னு எதனா புதுசாக கொண்டு வாங்க சார் என்னங்க நீங்க அப்படின்னு சொல்ல. ஜாஸ்மின் எஸ்எக் பஸ்க்கு ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் இறங்க. குலசாமி முதல் ஒரு போட, கேஜிஎஃப் யஷ் அடுத்த ஒரு போட, பாலு வேகமா 4 போக என்ன பண்ணலான்னு குலசாமி யோசிக்க. அண்ணே அப்படின்னு யாரை கூப்பிட என்னடா அப்படின்னு குலசாமி கேட்க. சிங்கம் 61 சூர்யா சேட்டனுக்கு போய் சக்கரவள்ளி பார்பிக்யூ செஞ்சு ஃபுல்லாக வியாபாரம் பண்ணுவாராமலே கதை தானே அப்படின்னு சொல்ல. ரொம்ப முக்கியம் அட்டு போட்டேன்னு வச்சுக்க அப்படின்னு குலசாமி முறைக்க. எசக் பஸ்ஸுக்கு கேட்ச் கொடுக்க சாம்சங் டிவி உள்ள வேலாயுதமனை வில்லனு ஓவர் போட. சாய் கப்பையில் விட்டு பாலு 4 போக. இதுக்கப்புறம் ஏதோ பிடிக்க போற மாதிரியே விரட்டிக்கிட்டு ஓடுறானே, என்ன இது எனக்கு புரியலையே அப்படின்னு வேலாயுதமனை வில்லன் யோசிக்க. அசிங்கமா கேட்கணும்னு தோணுது, பட் என்ன பண்றது, டிவியில் ஜூம் வச்சு காட்டிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நம்ம சொல்றதெல்லாம் தெரிஞ்சு போயிடும், அதனால கண்ட்ரோல் ஆகிறேன் அப்படின்னு காத்துன்னு தம்பி பாண்டியா அதாகத்தானே சொல்லிக்க. 6 ஓவர் முடிவில் 44க்கு 1. அடுத்த ஒரு 2 4 அடிக்க. 8வது ஓவரில் சாம்சங் டிவி கேபிள் வயரை இப்படி பிடிக்கி விட்டாங்க. கேட்ச் குத்துன்னு அவர் கிளம்ப. அடுத்து வர அம்மிக்கல் ஆத்துக்கள், அடுத்து வர படிக்கல். ஜாஸ்மின் பேக் டு பேக் 2 4 அடிக்க. 10 ஓவர் முடிவில் 71க்கு 2. எங்க அடிக்கதான் தெரியல, பேசாம நான் பால் எடுத்து ஒழிச்சு வச்சுக்குவா கடுப்பாகுது அப்படின்னு யோசிச்சு நம்மளோட அம்மிக்கல் ஆத்துக்கள் கேட்ச் குத்துன்னு கிளம்ப. ரோஸ் நெருப்பு மண்டை உள்ள வர. ஸ்லிப்லாம் ஃபீல்டு செட் பண்ண. ஓ செட்டிங்க அப்படி ரோஸ் நெருப்பு மண்டை கக்கலாம் பார்க்க. வேலாயுதமனை வில்லன்னு சிரிக்க. கண்ட நேரத்தில் கேட்ச் குத்துன்னு கிளம்ப ஜாஸ்மின். ஐயோ ஒத்தாள் டீம் சீசன் முழுக்க எடுத்த மனுஷன் கடைசி நேரத்தில் அவுட் ஆயிட்டானே அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் யோசிக்க. 1 சைடட் ஃபைனல் ஸ்டார்ட் ஆயிருச்சுடா அப்படின்னு ஆடியன்ஸ்லாம் புலம்ப. ரவிகங்கு உள்ள பவுண்டரி அடிச்சு பல மாசம் ஆகுதுன்னு ஸ்கிரீன்ல போட்டு காட்ட. ரோஸ் நெருப்பு மண்டை 2 4 அடிச்சு. ஐயோ அடிக்க ஆரம்பிச்சேன்னா நான் நிறுத்தவே மாட்டேன், இப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு பேசிட்டு போது அவுட். அடுத்து ரவிக்கு அங்கே இழுத்து வச்சு அடிச்ச பால் எங்கேயோ போச்சு, எங்கடா போச்சு அப்படின்னு தேட. ஆனால் எந்த இருக்கிறேன் என் கையில் அப்படின்னு சொல்லி மில்லர் தைக்கிட்டு பிடிக்க. ரைட் ஓகே பத்திரமா வச்சுக்கேன், அடுத்த வருஷம் நான் திரும்ப வரேன், அப்போ கொண்டாங்க திரும்ப நான் இப்போ பார்த்துக்கோப்பேன் ஓகேவா பாய் அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டாரு. நட்டு போல்ட்டு ஒரு 6 அடிச்சு அடுத்த பாலில் அவுட் ஆக. கடைசி ஓவரில் பராக் ஒரு ஷாட் அடிக்க. லாஸ்ட் பாலில் போல்ட் ஆக. 20 ஓவர் முடிவில் 130க்கு 9. சேஸுக்கு ஆரம்பம். டப்பு லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஃபன் பண்ண. எவன்டா லைட் ஆஃப் பண்ணி விளாடுறதுங்க, இருட்டில் போய் ஒரு பொம்பளை அடிச்சு உருட்டுக்கட்ட ஆட்டிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒழுங்கு லைட் ஆன் பண்ணா அப்படின்னு அம்பேர் புலம்ப. திரும்பவும் அதே புஷ்வானம், அதே சில்பாய் கில்லி, அதே ரிதிமன் சகாயம், அதே நட்டு போல்ட்டு. மொதல் ஓவர்லேயே மேட்சை நம்ம பக்கம் திருப்பணும்டா அப்படின்னு ஆர்ஆர் டீம் யோசிக்க. ஆமனே திருப்பிடணும்னே அப்படின்னு சிக்காக சத்தி கேட்ச் கீழே போடுறாரு. புரியல எனக்கு. திரு ஒரு முழிப்பு வேற. 4 கோயில் பிரசாதம் ஓவரில் ஒரு 4 அடிச்சு ஆட்சிக்கு வரும்போது போடுற அறிக்கை மாதிரி இஷ்டத்துக்கு எதனா அடிச்சு விடுவோம், ஏன் கேட்க போறான் அப்படின்னு எல்லா பாலும் அடிக்க ஆசைப்பட்ட சகாயம் டம்முன்னு போல்ட்டாக அவுட். மேத்யூ உள்ள பாலுக்கு ஒரு ரன் அடிச்சிருந்த நம்மளோட ஓடு. பராக் கிட்ட கேட்ச குத்துன்னு கிளம்ப. உள்ள வந்த காத்துன்னு தம்பி பாண்டியா என்ன சிக்காகோ விக்கெட் வேணுமா தரமாட்டீங்க பபு அப்படின்னு உங்களுக்கு. 6 ஓவர் முடிவில் 31க்கு 2. காலேஜ் ஹாஸ்டல் டேல வார்டன் ரூமுக்கு வெளியே சோப்பு துணியை கொட்டுன மாதிரி வரிசையா எல்லா பேரும் கீழே விழுந்துருக்காங்க. என்ன அப்படின்னு ரோஸ் இருக்க மாட்டேன் இந்த பக்கம் ஆத்தேன்னு ரவிக்கங்க அந்த பக்கம் விழ. அடுத்த பால் டஃப் கேட்ச விட்டுட்டு மல்லாக்க 10 சிக்ஸ் இருக்கிறார் ரோஸ் நெருப்பு. அடுத்த 6 பால் போட்டு அவர் அங்கேயே உட்காந்து சிக்ஸ் இருக்கிறார். என்ன ஆச்சு அவனுக்கு, ரெஸ்கியூ டீம் உள்ள அனுப்புங்க அப்படின்னு சங்கா வெளியே இருந்து சொல்ல. 10 ஓவர் முடிவில் 54க்கு 2. காத்து 4 ஆச்சு. ரன்ஸ் ஏற்றிருக்க. ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே நியூயார்க் நகரம் பாடையிலே அப்படின்னு ரிலாக்ஸா செட்டில் ஆன காத்த வெளியே அனுப்பிட்டாங்க. மில்லர் தைக்கில் உள்ள. சார் நீங்க ஏன் சார் வந்தீங்க, உங்களை யார் சார் உள்ள விட்டது அப்படின்னு சிக்காகோ சக்தி முடிக்க. வெளியே வந்துட்டியே காத்து கொஞ்சம் அடிச்சிருக்க கூடாதா பார்த்து அப்படின்னு ஆசி சைடா பஞ்சு போட. கோச் வர கோவத்துக்கு எனக்கு சைடாவை பிடிச்சி கடிச்சு வச்சிடலாம் தோணுது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு காத்து கேட்க. ஆசையும் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர் கொடுங்கடா ஆஃப் டே ஹாலிடே அப்படின்னு சைடா திருச்சி ஓடிவிட்டேன். அப்படி யாரு போட்டாலும் பால் பவுண்டரிக்கே போய்க்கிருக்க. விக்கெட் விடாம மில்லர் தைக்கில் மட்டார் அடிக்க. சிங்கிள் மட்டும் தான் அடிப்பேன், அதுக்கு மேலே கேட்காதீங்க, எனக்கு வந்து ரன்ஸ் மட்டும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில்பாய்க்கில் ஒரு எண்டில் ஓரமாக உட்காந்து அடிச்சுன்னு இருக்கு. வின்னிங் ஷாட் ஜிடி வந்த மேட்ச். ஐபிஎல் 2021 ஃபைனல்ஸ் வின் பண்ணிட்டாங்க ஜிடி. அடுத்த மேட்ச்ல நான் உங்களுக்கு பார்க்குறேன், அதாவது ஐபிஎல் 2023 முதல் மேட்ச்ல. அதுக்கு முன்னாடி கலக் நாடி சேனலுடைய கண்டினியூஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்க போது. ஸ்டே டியூன்ட். அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். ஓகே பாய்.